1943 ஆண்டு ஆகஸ்ட் 1 தேதி 2ஆம் உலகப் போர்ல B-24 என்ற அமெரிக்க குண்டுவீச்சு விமானங்கள் லிபியாவில் இருந்த நேச நாட்டு தளத்திலிருந்து புறப்பட்டு ஹிட்லர்ஸ் கேஸ் ஸ்டேஷன் என்று செல்ல பெயரில் அழைக்கப்படுற ருமேனியாவில் இருக்கிற எண்ணெய் உற்பத்தி நகரமான பொலைஸ்டியில குண்டுவீச்ச ஆரம்பிச்சது. டைடல் வேவ் என்று அழைக்கப்பட்ட இந்த தாக்குதல்ல 2 குண்டுவீச்சு விமானங்கள் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. 177 விமானப்படை வீரர்கள்ல 167 பேர் பொலஸ்டியை சென்றடைந்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 5 விமானப்படை வீரர்களுக்கு மெடல் ஆஃப் ஹானர் என்று அழைக்கப்படுற உயரிய விருது வழங்கப்பட்டது. இந்த எண்ணெய் வயல்கள் ஜெர்மனிக்கு ஆண்டுக்கு 8.5 மில்லியன் டன் அளவான எண்ணெயை வழங்கின. இந்த தாக்குதல்ல எண்ணெய் வயலுக்கு 40% தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று நேச நாட்டு படைகள் மதிப்பிட்டிருந்தாலும் ஜெர்மனி சில மாதங்களிலேயே சேதத்தை விரைவாக சரி செய்து முன்பை விட அதிக திறனுடன் செயல்பாட்டுக்கு வந்தது.